கந்தர்வரில் சித்திரரதன் நான், தேவரிஷியில் நாரதர் நான், மாமுனிவரில் கபிலர் நான், அசுவங்களில் உச்சை ஸ்ரவம், வேழங்களில் ஐராவதம், விலங்குகளில் வீரகேசரி, பக்ஷிகளில் கருடன், மாந்தருள் வேந்தன், ஆயுதங்களில் வஜ்ரம் நான், பசுக்களில் காமதேனு நான், சர்ப்பங்களில் வாசுகி நான், 5 தலை சேஷனும் யம தர்மனும் நான், பொழியும் வருணன் நான், தடை தகர்க்கும் வாயுவும் நான், இறைவன் ராமர் நான், பவித்திர கங்கை நான், பரந்த சிருஷ்டியின் துவக்கம் தொடர்ச்சி அடக்கமும் நான், பிரம்ம வித்தை மகாகாலன் பிரம்மதேவரும் நான், தவம்